பூச்சோங் ஹோட்டலில் ஒரு பெண் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஒரு வங்கதேச கட்டுமான தொழிலாளியை போலீஸ் கைது செய்தது. பூச்சோங் தாமான் மாவாரில் உள்ள ஒரு ஹோட்டலில் 39 வயது இந்தோனேசிய பெண் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி இரவு 10:15 மணியளவில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். இச்சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டிருக்கும் 23 வயது வங்கதேச இளைஞர் பொறாமை காரணமாக இக்கொலையை செய்ததை முதல்கட்ட விசாரணையில் ஒப்புக்கொண்டதாக சர்டாங் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி அன்பழகன் கூறினார். புலன் விசாரணையில் உதவுவதற்காக அந்நபர் ஜனவரி 10ஆம் தேதி வரை போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.